வணக்கம், வெல்கம். இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை யார் வீட்டிலலாம் நீங்கள் இறால் வாங்க போகிறீங்களோ, அதாவது ப்ரான்ஸ் வாங்க போகிறீங்களோ, அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ப்ரான் தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ்க்கு சாப்பிட்றதுக்கு, ரசம் சாதம் கூட சாப்பிட செம்ம அட்டகாசமாக இருக்கும். அண்ட் சாம்பார் சாதம் கூட சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு தொட்டு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி இந்த ப்ரான் தொக்கும் அக்கா வீட்டில் அக்கா தான் செஞ்சாங்க. அதுதான் உங்களுக்காக நான் அவங்களுடைய ஸ்டைல் ரெசிபி, நம்மளுடைய செந்தூர் மசாலாஸ் வச்சு அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க, சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம கிச்சன் போகலாம். இன்றைக்கி 1 கிலோ இறால் வாங்கி அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, அந்த உள்ளே இருக்க அந்த சென்டர் நரம்பு இருக்குல்லையே அதையும் எடுத்துகிட்டு, இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ இருக்கும். இப்போ 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸோ எண்ணெய் சட்டி வச்சாச்சு. கடலெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்காங்க. இதை தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பும், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கிறாங்க. ஸோ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே, நிறைய பேர் வந்து அலுமினிய சட்டியில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வீட்டில் அந்த ட்ரெடிஷ்னலாக அந்த பாத்திரத்தில் அவங்களுக்கு செஞ்சு ரொம்ப வருஷமாக பழகியிருக்கும். அதனால் அதிலே செஞ்சால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ வந்து உளுத்தம்பருப்பும் சீரகமும் தாளித்து விட்டாச்சு. இது லேசாக பொரிஞ்சு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் மஸ்ட் ஒரு 100 கிராமாவது சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ஒரு 3 வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டாங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டும் உரித்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன், ரொம்ப போட்டு வதக்கல அவங்க, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த ஒரு கண்ணாடி பதம் தாண்டுற அளவுக்கு முதல்ல வதக்கி விட்டாச்சு. ஸோ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரும்போதே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதையெல்லாம் வதங்கி வர்றதுக்கு கல்லுப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுவும் வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்தது அவங்க மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்காங்க. சப்போஸ் சில பேருக்கு மிளகுத்தூள் வேண்டாம், பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூளை ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நல்ல சுத்தமாக கழுவி வச்ச இறால், இது வந்து ரொம்ப பெரிய இறாலும் இல்லை, சின்னதும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் இறால். அதை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு போட்டுக்குங்க. ஏன்னா இறாலே நீங்கள் வதக்க கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் தண்ணி நல்லா வடிஞ்சிடணும். நல்லா சுத்தமாக அந்த நரம்பெல்லாம் எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ மற்ற மசாலாக்கள் அடுத்தது என்ன சேர்க்கலாம். உங்கள் வீட்டு சமையல் அதிக சுவையாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிக்க நீங்கள் எல்லோரும் என்னை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த என்னுடைய ஸ்பெஷல் செந்தூர் மசாலாஸ் இப்போ உங்களுக்காக தயாராக இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தரமான பொருட்களை கொண்டு ட்ரெடிஷ்னல் கிரைண்டிங் ப்ராசஸில் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி உங்களுக்காகவும் நானும் என்னுடைய குழுவும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நம்முடைய செந்தூர் மசாலாஸ் இப்போது ஆப்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது. ஆண்ட்ராய்டு ஆப், iOS ஆப்லேயும் இருக்குது. நீங்கள் அதுலேயும் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ செந்தூர் மசாலாவில் 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் அதாவது தனியாத்தூள், அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் சேர்க்கும் போது இந்த தொக்கு நல்ல வாசனையாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறால்லேருந்து தேவையான தண்ணீர் வருது. ஸோ அதுவே போதும். நீங்கள் இறால் எப்பயுமே ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. 5லேருந்து 7 நிமிஷம் அவ்வளோதான். அதுக்குள்ளே இறால் நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா அது ரொம்ப ஹார்டாக ஒரு ரப்பர் மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா தொக்கு பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சிங்கன்னா நல்ல ஒரு தொக்கு பதம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் சிம்மரில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்போ ஃபைனலாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன ஃப்ரெஷ் கொத்தமல்லி தூவி ஒரு கிளறி எடுத்து அழகாக வச்சிடலாம். சூப்பரான இந்த இறால் தொக்கு
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ரசம் சாதம் கூட சாப்பிட அட்டகாசமாக இருந்தது. மறக்காமல் இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அந்த சட்டியில் கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட பாருங்கள். இறால் சட்டி சோறு இன்னும் அருமையாக இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. நம்மளுடைய செந்தூர் மசாலாஸும் ஆர்டர் போட்டு வாங்கி எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு ஃபேண்டாஸ்டிக் ரெசிபியோடு பார்ப்போம். இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை.